அப்பழுக்கில்லாத தூய புத்தம் புதிய பார்க்கடலிலே சயனித்து அதில் பக்தி எனும் மத்து கொண்டு கடைந்தெடுத்த திரண்ட வெண்ணையாய் நீ சயனித்திருக்கின்றாய் கிருஷ்ணா. அமிர்தமாக கீதாமிருத பாலை தந்தருளியவா கிருஷ்ணா. அபூர்வ கன்றுகளாய் முள்சூக்களாக உன்னிடம் கீதாமிருதம் பருகும் தவசீலர்களை கிருஷ்ணா அன்னையாய் ஆலிங்கனம் செய்து ஞானப்பாலை தந்தருளுக்கின்றாய் கிருஷ்ணா. பார்க்கடல் கன்னிகள் மகாலட்சுமியும் கோமாதாவும் ஆவின் பின்புறமிருந்து அருள பார்க்கடல் சைனனாக நீயும் அங்கே கராமிருதத்திலே முகாமிருதம் ஏந்தி அருளுகின்றாய். பாதாதி கேசம் உன்னதகை ரசிக்கின்றேன் துதிக்கின்றேன் பரமபதம் தந்தருள்வாயே கிருஷ்ணா. பால்முகம் மாறா பாலகனாய் வந்து நீ ஆவின் மடியிலே திருவாய் வைத்து பால் குடித்தாய் கிருஷ்ணா. பாலும் தயிரும் வெண்ணையும் உன் திருமுகத்திலே உடலெங்கும் சந்தனமாய் பூசிக்கொண்டாய். இன்று கோமாதாவினுள் சயனித்திருக்கிறாய். சற்றும் உன்னை விட்டகலாத கோமாதாவின் தவம்தான் என்ன முழுச்சூக்களே கோமாதாவாய் வந்தனரோ. இடையர் பிள்ளையாய் நீ வந்துதித்த ரகசியம் இதுவோ கிருஷ்ணா. பார்க்கடலிலே காயம்பூ நிறத்தவன் பாலின் நிறத்தை ஏற்று சயனித்திருக்க அபயஹஸ்தம் காட்டி அருள்கின்றாய். தாயாய் எமை காத்திடும் கண்ணா தனியாததாகத்தை தீர்த்திடு கண்ணா. ஓவியத்திலே உன் அழகு கண்டு மயங்குகிறேன். கண்டெடுக்க முடியாத ஓயாது வாத்சல்ய மழை பொழியும் வதனத்திலிருந்து ஓவிய காவியமாய் வந்தருளுகின்றாய். தினமும் ஓங்கார பொருளாய் நிறைந்திடு என்னில் கண்ணா.